வணக்கம், வெல்கம் பேக் டு மை சேனல். மழைக்காலம் குளிர்காலம் வந்தாலே நம்மள நிறைய பேருக்கு இருமல், சளி, வறட்டு இருமல் அந்த மாதிரி பிரச்சனைகளும் கூடவே வரும். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு கஷாயம் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 துளசி இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு வெத்தலை, அப்புறம் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக கருப்பட்டியும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு மிளகையும் ஜீரகத்தையும் இந்த கல்லை போட்டு லைட்டாக இடிச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. பொதுவாகவே இந்த வறட்டு இருமல் பார்த்திங்கன்னா பகல் நேரத்தை விட நைட் நேரத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் நம்ம எப்போ தூங்கலாம் அப்படின்னு படுக்கிறோமோ அப்போ தான் இந்த வறட்டு இருமல் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த கஷாயத்தை தொடர்ந்து காலையிலையும் நைட்டும் 3 நாள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக சரியாயிரும். இந்த மாதிரி 1-2 உடைச்சாவே போதும். இஞ்சியும் இதே மாதிரி நச்சு அது கூட சேர்த்துருங்க. எடுத்து வச்சுருந்த துளசி இலையும் கருப்பட்டியும் அது கூட சேர்த்துருவோம். வெத்தலையில் காம்பை சேர்க்க வேண்டாம். இலையை மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்துருங்க. அது கூட 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம இதை நல்லா பாயில் பண்ணிக்கலாம். நம்ம 2 கிளாஸ் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அது நல்லா கொதித்து 1 கிளாஸாக வத்துற வரைக்கும் இதை நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயத்தை நைட்டு காய்ச்சிறீங்க அப்படின்னா நைட்டுக்கும் காலையிலைக்கும் சேர்த்தே கூட ரெடி பண்ணிக்கலாம். இதில் பாதியை நைட்டு குடிச்சிட்டு மீதியை காலையில் கூட நீங்கள் ஃபில்டர் பண்ணி குடிச்சிக்கலாம். இதில் இஞ்சி மிளகுலாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த கஷாயம் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். இதை குடித்து முடித்தோடனே நீங்கள் ஒரு ஸ்பூன் ஹனி சாப்பிட்டிங்கன்னா சரியாயிரும். இது ரொம்ப சூடாக குடிக்கக்கூடாது, கொஞ்சம் வார்மாக இருக்கும்போது இதை குடிக்கணும். அதே மாதிரி வயிறு கொஞ்சம் எம்டியாக இருக்கும்போது இந்த கஷாயம் குடிக்கணும். இப்போ காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிச்சிக்கலாம். அதே மாதிரி நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கஷாயத்தை குடிச்சிக்கோங்க. இந்த கஷாயம் நாங்கள் எப்போயுமே வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.